வெல்கம் பேக் டு கீர்த்தி சௌமிஸ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு மிளகாய் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இப்போ பெய்கிற மழைக்கு நல்லா ஈவினிங் டைமில் சுட சுட இந்த பஜ்ஜி கூட டீ வச்சு குடிச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் இந்த பஜ்ஜி போட்டுடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பஜ்ஜிக்கு மாவு கலந்துக்கலாம். நான் இந்த கப்பில் 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஜல்லடியில் போட்டு நல்லா ஜலிச்சிக்கலாம், கட்டிலாம் நல்லா உடச்சி விட்டு. அப்போ தான் பஜ்ஜி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கிறேன். எப்போவுமே பஜ்ஜி போடும்போது கடலை மாவு ஒரு டைம் ஜலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவு கூட அரிசி மாவு போட்டோன்னா கொஞ்சம் பஜ்ஜி கிறிஸ்பியாக இருக்கும். மேலெல்லாம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இதில் 2 டீஸ்பூன் ஆயில், அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்தோன்னா பஜ்ஜியோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம 2 கப் மாவு எடுத்தோம்ல கடலை மாவு, அதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜிக்கு மாவு கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. நான் இன்றைக்கி மிளகாய் பஜ்ஜி செய்ய போகிறேன். இதே மாவு வச்சு நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அதை ஸ்லைஸ் பண்ணி உருளைக்கிழங்கு பஜ்ஜி அந்த மாதிரி கூட போடலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஸ்கில் எடுத்து விட்டோம்னா, இதை விட இன்னும் தண்ணியாக இருந்துச்சுன்னா மிளகாய் மேலே ஒட்டாது. அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு பஜ்ஜிக்கு மிளகாய் கட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே மிளகாவை 2 கட் பண்ணி தான் போடுவேன். முழு மிளகாய் அப்படியே போட்டோன்னா மாவு சரியாக மிளகாய் மேலே ஒட்டாது. அதனால் இந்த மாதிரி 2 கட் பண்ணி போட்டோன்னா கொஞ்சம் எல்லா சைடும் மாவு இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி 2 கட் பண்ணிப்பேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா உள்ளுக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு கூட கொடுக்கலாம். காரமாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் பெரிய சைஸ் மிளகாவாக இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். மிளகாவோட காம்பு இந்த மாதிரி கொஞ்சம் கையில் பிடிச்சி மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போடுறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பஜ்ஜி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக பஜ்ஜி மாவில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா போட தேவையில்லை. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு மிளகாய் எடுத்து நல்லா மாவில் 2 சைடும் டிப் பண்ணிக்கணும், எங்கேயும் கேப் இல்லாத மாதிரி. இப்போ டக்குன்னு எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா இந்தளவுக்கு பஜ்ஜி போட்ட உடனே மேலே எலும்பி வரணும், அந்தளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். நான் ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 4 பஜ்ஜி போட்டு எடுக்கலாம். ரொம்ப நிறைய ஒன்று மேலே ஒன்றா போட்டுட்டிங்கன்னா பஜ்ஜி சரியாக வேகாது. அதனால் ஒரு 4-3 பஜ்ஜி மட்டும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் மீடியம் ஹையில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டோன்னா போதும். மேலே இருக்கிற மாவு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். மிளகாய் பஜ்ஜிங்கிறதுனால ஒரு சைட் மட்டும் திரும்பிக்கும். அதனால் நீங்கள் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. மேலே மிளகாய் பஜ்ஜி மேலே மாவு ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டோன்னா, அதனால் நீங்கள் இது 2 கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், சின்ன சின்ன பஜ்ஜியாக. அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸில் இந்தளவுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மிளகாய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்போவுமே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க பஜ்ஜி மாவில், டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இங்கே பயங்கர மழை, நல்லா சுட சுட இந்த பஜ்ஜி கூட டீ வச்சு குடிக்க போகிறோம். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டோட ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீர்த்தி சௌமிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.